டேய் நந்து போன்லயே இருப்பாருடா. உன் முன்னாடி தானே இருக்கு. ஹலோ ஹலோ, நான் ஸ்டெல்லா பேசுகிறேன். ராங் நம்பர். ஹலோ ஹலோ, ப்ளீஸ் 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 2 minutes கட் பண்ணிடாத ப்ளீஸ். மனோ, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த விஷயத்தை உன்கிட்ட ரொம்ப நாளாக சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் நீ எப்போ பார்த்தாலும் குடிச்சுக்கிட்டே தான் இருக்க. நீ எந்த அளவுக்கு ஜெனியை காதலிச்சிருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். உனக்கு எந்த குறையும் இல்லை மனோ. பார்க்க அழகாக இருக்க, நல்லா படிச்சிருக்க. உன்னை மாதிரி ஒருத்தனை விட்டு போகிறதுக்கு அவல்ல ஃபீல் பண்ணணும். நாம காதலிக்கிறவங்களோட நம்மளை காதலிக்கிறவங்க கிடைச்சா அதிர்ஷ்டம்னுவாங்க. நான் உன்னை தான் காதலிக்கிறேன் மனோ. இன்னும் எத்தனை நாளைக்கு அவளே நினைச்சிட்டு பாஸ்ட்லே இருப்ப? உன்னையே காதலிக்கிற எனக்காகவாத ஃபியூச்சரை பாரு மனோ. நான் உனக்காக நாளைக்கு 10 மணிக்கு பஸ் ஸ்டாப்ல வெயிட் பண்ணிட்டு இருப்பேன். நீ வரலனா அதுக்கப்புறம் நீ என்னை பார்க்க முடியாது. ஜெனி மாதிரி நீ பண்ண மாட்டேன்னு நினைக்கிறேன். ஸ்டெல்லாவா? அந்த டியூஷன் டீச்சருக்கு உன்னை ரொம்ப பிடிக்குமாண்டா. ரொம்ப நல்லா உன் நம்பர் கேட்டுட்டு இருந்தாங்க, அதான் கொடுத்தேன். டேய், ஜெனிக்கு கல்யாணம் ஆகி 2 வருஷம் ஆகுதுடா. அங்கே அவள் புருஷன் கூட சந்தோஷமா இருக்கா. இங்கே நீ பைத்திய மாதிரி குடிச்சிட்டு இருக்க. இன்னும் எவ்வளோ தான் குடிக்க போற? நானும் வேணும், நான் குடிச்சிட்டு இருக்கேன். ஜெனியை மறக்கிறதுக்கு எனக்கு வேற வழி தெரியல. டேய், சிகரெட் அடிச்சா அந்த மொபைல் 5 நிமிஷம் இருக்கும்டா. சரக்கு அடிச்சா கொஞ்சம் நேரம். அதே ட்ரக்ஸ் எடுத்துக்கிட்டா ஒரு நாள் இருக்குமோ என்னமோ. அதுக்கப்புறம் எல்லாம் ஆஸ்யூஷுவல் தானடா. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக செத்துட்டு இருக்கிறதுக்கு ஒரே அடியாக சூசைட் பண்ணி சாவலாம்ல. டேய் மச்சான், இந்த உலகத்தில் எதை வேணா மறக்க வைக்கிற சக்தி ஒரு பொண்ணோட காதலுக்கு இருக்கு. அம்மா, அப்பா, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் பாசத்தையும் மறக்க வைக்கும். ஒரு பொண்ணோட காதலை மறக்கணும்னா இன்னொரு பொண்ணோட காதலால தான் முடியும். லவ் இஸ் த ஒன்லி மெடிசன் தட் ஹீல்ஸ் த பெயின் காஸ்ட் பை லவ். காதல்னால ஏற்பட்ட காயத்துக்கு இன்னொரு காதல் தான் மருந்து. ஜெனி ஏற்படுத்தின காயத்துக்கான மருந்து அந்த ஸ்டெல்லாவா கூட இருக்கலாம். காதல்ன்றது டெய்லி இப்படி செத்து செத்து பொழைக்கிறது இல்லடா. காதல்ன்றது உன்னை புதுசாக அறிமுகப்படுத்தணும். புரிஞ்சுக்கோடா. நான் உனக்காக நாளைக்கு 10 மணிக்கு பஸ் ஸ்டாப்பில் வெயிட் பண்ணிட்டு இருப்பேன். நீ வரலனா அதுக்கப்புறம் நீ என்னை பார்க்க முடியாது. ஜெனி மாதிரி நீ பண்ண மாட்டேன்னு நினைக்கிறேன்.